அட வீசிங்க்கு இயற்கையாக ஒரு மருந்து இருக்கா? சளி, இருமல், தும்மல், மூக்கடைப்பு, ஆஸ்துமா, தூசி அலர்ஜி இது எல்லாத்தையுமே இந்த விசில் சிரப் குணப்படுத்துது. அட ஆமாங்க. இந்த சிரப்பில் ஆடாதோடா, கண்டங்கத்திரி, தூதுவளை, நிலவேம்பு, மூக்கரட்டை, அதிமதுரம், ஓமம், சுக்கு, மிளகு, திப்பிலி, கண்டந்திப்பிலி, துளசி, சிறுதும்பைன்னு அற்புதமான பல மூலிகைகள் சேர்ந்துருக்கு. siddhastore.inங்கிற இந்த வெப்சைட்டில் போய் இந்த விசில் சிரப்பை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்கள் டாக்டர்கிட்ட சஜஷன் கேட்டுட்டு இதை எடுத்துக்கங்க. தேங்க்யூ.